வணக்க நண்பர்களே, எப்பவும் வீட்டுக்கு இருக்காதீங்க, கொஞ்சம் வெளியில் வாங்க, இயற்கையை ரசிக்கலாம். இந்த இயற்கையினுடைய அழகை ரசிக்கலாம். பூக்கள், புல்வெளிகள், வயல்வெளிகள், வண்டுகளுடைய ரீங்காரங்கள், தவளை சத்தங்கள், முயல்கள், பறவைகள், இப்படி நிறைய விஷயங்களை ரசிக்கலாம். நாங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறதால இந்த ரசனைகள் எல்லாத்தையும் நாங்கள் தொலைத்து விடுகின்றோம். வெளியில் வாங்க, கொஞ்சம் பால போன வாகன இரைச்சல் சத்தங்கள் இல்லாத ஒரு இடத்துக்கு வாங்க, ஒரு புல்வெளிக்கு வாங்க. அங்கே வந்து பாருங்கள், அத்தனையும் அழகாகத்தான் இருக்கும். அந்த பச்சை பசையில் என்ற புல்வெளிகளை பார்க்கும்போது மனசு ரொம்ப சாந்தி அடைகிறது, சமாதானம் அடைகிறது. நம்முடைய மனசில் என்ன பிரச்சனை இருந்தாலும் கொஞ்சம் பச்சை பசையில் என்ற ஒரு இயற்கையை ரசித்து பாருங்கள். மனம் அப்படியே அந்த மனத்தில் இருக்கிற அத்தனை கவலைகளும் அழிந்து போய்விடும். அதனால் இயற்கையை ரசிங்க, வாங்க, வெளியில் வாங்க, இந்த பூக்களை பாருங்கள், புல்வெளிகளை பாருங்கள், பண்டுகள் பூச்சிகளுடைய இறைச்சலுக்களுங்க, தவளைகளோட சத்தத்தை கூட அழகாக ரசித்து பாருங்கள். அது கூட இனிமையான சங்கீதமாகத்தான் இருக்குது. அதனால் எப்போவுமே வீட்டுக்கே இருக்காதீங்க. வீட்டுக்கே இருந்தால் மனசும் துருப்பிடிச்சிடும், உடம்பும் துருப்பிடிச்சிடும். அதனால் கொஞ்சம் வெளியில் காலார நடக்கும்போது இந்த இயற்கையை ரசிக்கலாம். ரசனைக்குரிய மாதிரி தான் அந்த இயற்கை படைக்கப்பட்டிருக்கிறது.